சளி வந்து நிறைய பேருக்கு உள்ளே இருந்து வெளியே வராது. ரொம்ப ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும், பிசு பிசுன்னு டிட்டாச் ஆகாது. என்ன தான் இருமுனாலும் கொஞ்சம் கூட சளி வரவே வராது. அந்த இருமல் ரொம்ப அதிகமாகும் பொழுது என்ன ஆகும்னா மூச்சு திணறல் ஏற்படும், இருதயமும் சேர்த்து பாதிக்கப்படும். மூச்சு திணறல் இருந்தாலோ அல்லது படுக்கும்போது தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு மூச்சு திணறல் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் இருக்கும் பட்சத்தில், அல்லது நடந்தால் எனக்கு மூச்சு வாங்குதுங்கிற போது, அல்லது நடந்தால் எனக்கு படபடன்னு வருது அப்படிங்கும்போது, அதே மாதிரி இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது படுத்தாவே அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு, உட்காந்தா நல்லா இருக்குது, எனக்கு படுத்தா வந்து ரொம்ப மூச்சுக்கு அப்படியே தம் கட்டி மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, என்னால் மூச்சு விடவே முடியல, அந்த மாதிரி சிரமம் இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தனேஷ் குமார். ஒருவருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா முதல் 5 நாள் சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி இந்த மாதிரியான சிம்டம்லாம் இருந்து 5வது நாள்லேருந்து 7வது நாளில் நுரையீரலில் வந்து பாதிக்குது. அங்கே மொதல் 5 நாள் அவங்க எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டு, மொதல் 5 நாள் அவங்க எடுத்துக்கிற கவனம், இதை பொறுத்து தான் நுரையீரலினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து முடிவு செய்யப்படுது. மொதல் 5 நாள் அவங்க கவனம் இல்லாமல் சாதாரண காய்ச்சல் நினச்சிக்கிட்டு அதை அசால்ட்டாக விட்டாங்கன்னா 5வது நாள்லேருந்து 7வது நாளுக்குள்ளே நுரையீரலினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது. யார் ஒருத்தர் கவனமாக ஏதாவது ஒரு முறை அலோபதியோ, சித்தாவோ, ஆயுர்வேதாவோ, ஹோமியோபதியோ ஏதோ ஒரு வகையில் முதல் 5 நாள் ரொம்ப கவனமாக ரொம்ப கரெக்டாக மருந்துகள் எடுத்துக்கிட்டு ஒரு டாக்டருடைய கண்காணிப்பில் ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த 5வது நாளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த நுரையீரல் பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்குது. ஒருவேளை நுரையீரல் பாதிப்பு வந்து ஒருவேளை அதிகமாகி ஆக்சிஜனுடைய அளவு 94க்கு கீழே 94% கீழே வரும் பொழுது தான் மூச்சு வாங்கிறது, இருமல், மூச்சு திணறல், படுக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றது. அப்போ 90க்கு கீழே போகுது அப்படிங்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் அட்மிட் ஆகிறது. ஏன்னா ஆக்சிஜன் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. நிறையா அங்கங்கே வந்து ஆம்புலன்ஸ்லேயே வந்து நிறுத்தி வச்சுருக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருந்ததெல்லாம் இந்த ஆக்சிஜன் எல்லாமே வந்து கொஞ்சம் அசால்ட்டாக விட்டதுனால வந்து விளைவு. அதுக்கு தான் வந்து ஹோமியோபதியில் வந்து ஆக்சிஜனுடைய அளவை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு மருந்து வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து அதை பயன்படுத்தவும் செஞ்சாங்க. நானுமே அந்த மருந்தை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஆஸ்படோஸ்பெர்மா கியூபர்கோ, ஆஸ்படோஸ்பெர்மா கியூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தாய் திரவம் அல்லது மதர் டிஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பெரும்பாலான ஹோமியோபதி மருத்துவர்கள் ஆக்சிஜனுடைய அளவை அதிகப்படுத்துறதுக்கு மற்ற மருந்துகளோடு சேர்த்து அதை வந்து பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்ல ரிசல்ட்டையும் கொடுக்குது. நானும் நிறைய பேருக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட்டும் இருக்குது. இப்போ அந்த ஆஸ்படோஸ்பெர்மா மருந்தோட சேர்த்து கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மருந்தை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். யாரெல்லாம் ஆஸ்படோஸ்பெர்மா வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் அதை வாங்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அவங்க தயவு செஞ்சு இப்போ நான் சொல்ல போகிற அந்த மருந்தையும் சேர்த்து வாங்கிக்கோங்க. அந்த மருந்து பேர் வந்து கிரைண்டெலியா ரொபஸ்டா அப்படிங்கிறது. இதுவும் வந்து ஒரு தாய் திரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதர் டிஞ்சர், அதாவது நேரடி எக்ஸ்ட்ராக்ட், அந்த மதர் டிஞ்சர் வகையான மருந்து தான். இந்த மருந்தை பொதுவாக ஹோமியோபதி மருத்துவர்கள் பரவலாகவே ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், சிஓபிடின்னு சொல்லக்கூடிய வியாதிகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு தான் வராங்க. பட் இந்த கொரோனா சமயங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது சளி வந்து நிறைய பேருக்கு உள்ளே இருந்து வெளியே வராது. ரொம்ப ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும், பிசு பிசுன்னு டிட்டாச் ஆகாது. என்ன தான் இருமுனாலும் கொஞ்சம் கூட சளி வரவே வராது. அந்த இருமல் ரொம்ப அதிகமாகும் பொழுது என்ன ஆகும்னா மூச்சு திணறல் ஏற்படும், இருதயமும் சேர்த்து பாதிக்கப்படும். அப்போ இருதயம் வந்து ஒரு வீக்காகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். ஸோ இருமுனாலே வந்து ரொம்ப படபடன்னு மூச்சு வாங்குறது, வேர்த்து ஊற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் சளி அதிகமாக இருந்து இந்த கொரோனானால் சளி அதிகமாக இருந்து அதாவது வெளியே வரமாட்டேங்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த ஆஸ்படோஸ்பெர்மாவோட இந்த கிரைண்டெலியா அப்படிங்கிற மருந்தை சேர்த்து வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்தால் இதை சாப்பாட்டுக்கு பிறகு எடுக்கலாம். அந்த மாதிரி அதையும் சேர்த்து எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குது. இது வந்து அதுக்கு மட்டும் கிடையாது. மூச்சு திணறல் இருந்தாலோ அல்லது தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு மூச்சு திணறல் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் இருக்கும் பட்சத்தில், அல்லது நடந்தால் எனக்கு மூச்சு வாங்குதுங்கிற போது, அல்லது நடந்தால் எனக்கு படபடன்னு வருது அப்படிங்கும்போது, அதே மாதிரி இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது படுத்தாவே அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு, உட்காந்தா நல்லா இருக்குது, எனக்கு படுத்தா வந்து ரொம்ப மூச்சுக்கு அப்படியே தம் கட்டி மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, என்னால் மூச்சு விடவே முடியல, அந்த மாதிரி சிரமம் இருக்கிறவங்க இந்த கிரைண்டெலியா ரொபஸ்டா அப்படிங்கிற ஒரு தாய் திரவ மருந்தை தயவு செஞ்சு ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஆஸ்படோஸ்பெர்மா மருந்து இருக்கா டாக்டர்னு வந்து கேட்குறாங்க. நானும் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு
நான் இந்த கிரைண்டெலியாங்கிற மருந்தையும் அதை பற்றி எடுத்து சொல்லி இதையும் சேர்த்து தான் கொடுக்குறேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால் ஒரு இந்த கொரோனா பாதிப்பு, அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள், இதுக்காக நிறைய பேர் ஏதாவது ஒரு வகையில் ஆக்சிஜனை ஏற்றிட முடியாத நிறைய வகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஸ்பிடோஸ்பெர்மா அப்படிங்கிறத வாங்கி பயன்படுத்தும் பொழுது அதோடு சேர்த்து இந்த கிரைண்டெலியாங்கிற மருந்தையும் தயவு செஞ்சு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். சளி வெளியேற ஆரம்பிக்கும். சளி உள்ளே ஒட்டிக்கிட்டு இருக்கிறது குறைஞ்சதுனாவே உங்களுக்கு மூச்சு நல்லா ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் கொரோனா பாதிப்பு இருக்கிறவங்க, அது மட்டுமே கொரோனான்னு கிடையாது, பொதுவாகவே சளி ரொம்ப அதிகமாக இருக்குது, வெளியே வரமாட்டேங்குது, மூச்சு ரொம்ப வாங்குது அப்படிங்கிற ஆட்கள் இந்த மருந்தை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.